தண்ணி மூலியமா ஓட்டுனாங்களா இல்லை ஹீட் பண்ணாங்களா இல்லை தண்ணியும் ஹீட்டும் சேர்த்து? ரெண்டுமே தான் சார் பண்ணாங்க. தண்ணி போட்டாங்க, தண்ணி போட்டு ஹீட் பண்ணி தான் ஓட்டுனாங்க. பிபிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க தண்ணி மூலியமா ஓட்டுறது. அண்ட் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேமினேஷன்ஸ் வந்து பிபிஎஃப்னு சொல்லி பண்ணுறாங்க. ஸோ அது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஹாட் ஏர் கன்னை வச்சு ஹீட் பண்ணி அதை வந்து உட்கார வைப்பாங்க. அண்ட் மோஸ்ட்லி டீடைலிங் ஸ்டுடியோஸில் வந்து பிபிஎஃப் அதை கொடுங்க அப்படின்றத வந்து நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். பிகாஸ் எதனால் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அந்த ஆக்சசரிஸ் போகிற இடங்கள்லாம் இப்போ வந்து பிபிஎஃப் செராமிக் கோட்டிங்லாம் வந்து பண்ணுறாங்க. ஒரு 400 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேடியேட்டர் கார்டு வாங்க போகிறாரு ஒரு கஸ்டமர். பிபிஎஃப்னு சொல்லி லேமினேஷன் பண்ணியிருக்காங்க ஒரு எம்டி பைக்குக்கு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக லாஸ்ட் வீக்கில் தான் வந்து அதை எல்லாத்தையுமே பிச்சு போட்டுட்டு நம்மகிட்ட பிபிஎஃப் வந்து பண்ணிட்டு போனாங்க. அண்ட் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிபிஎஃப்க்கு பதிலாக லேமினேஷனை தான் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பொருள் வந்து வீண் விரயம் ஆகிறத தடுக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இதை வந்து நிறைய வீடியோவில் வந்து சொல்கிறோம்.